அன்பே சிவம். நான் உங்கள் மெய்யரி சுகுமார். மருத்துவ குறிப்புகள் நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. இப்போ இந்த பகுதியில் நம்ம இருமல் அப்படின்னு இருமிகிட்டே இருப்பாங்க. சதா சர்வகாலம் பார்த்துருப்போம் இல்லைங்களா? நமக்கே கூட சளி பிடிச்சா இருமல் வரும். இது இல்லாமல் வறட்டு இருமல், சளி பிடிச்சிருக்கக்கூடிய இருமல், டஸ்ட்டுக்குனால் வரக்கூடிய இருமல், இது மாதிரி நிறைய இருமல்கள் இருக்குல்லைங்க. இருமல்கள் எக்கச்சக்கமான வகைகள் அந்த மாதிரி. அப்போ அந்த இருமலை நாம் எப்படி சரி செய்யலாம்? இப்போ இருமலுக்கான காரணம் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையானதுங்க. சளியுடைய அடுத்த கட்டம் இருமலுங்க. இப்போ சளியாக மூக்கின் வழியாக போக முடியாத கழிவுகள் இருக்குது இல்லைங்களா? அது வாய் வழியாக நீங்கள் வெளியில் கொண்டு வர முயற்சி பண்ணால் அதுக்கு பேர் இருமல்னு அர்த்தம். எந்த விதத்துலையாவது உடம்பு வெளியேற்றதுக்காக ஒரு முயற்சி செய்யுதுங்க இருமல் வழியாக. கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தர் இருமலில் பார்த்திங்கன்னா ஒரு 140 கிலோமீட்டர் வேகத்தில் ஒவ்வொருத்தர் இருமறதா சயின்ஸ் சொல்லுதுங்க. தும்மலும் இருமலும் பார்த்திங்கன்னா சேம் ஸ்பீடு. அந்த டஸ்ட்டை வெளியேற்றுறதுக்கு உங்கள் உடம்பு அவ்வளோ கஷ்டப்படுது. அப்போது அந்த கழிவுகளை முறையாக வெளியேற்றிட்டோன்னு வச்சுங்களேன், ரொம்ப ரொம்ப சுலபம். இப்போ வறட்டு இருமலாக வரக்கூடியது அப்படின்னா பார்த்திங்கன்னா நெருப்பு இல்லாமல் புகையாதுங்கிற மாதிரி வறட்டு இருமல் தானேன்னு நீங்கள் அசால்ட்டாக இருக்காதீங்க. பொதுவாக சளியோடு வந்தாலும் சரி, சளியே இல்லாமல் இருமல் வந்தாலும் உங்கள் உடம்பு என்ன சொல்கிறது, உடம்புக்கு தீமை செய்யக்கூடிய ஒரு பொருட்களோடு போராடிட்டு இருக்குது. அந்த இருமலாக வெளிப்படுத்துது அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. இப்போ ஸ்மோக் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க அவர்களுக்கு இருமல் இதெல்லாம் வரக்கூடியதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்மோக் பண்ணிகிட்டே கண்டினியூஸாக அதிகமான ஸ்மோக்கிங், நிக்கோட்டின் அதிகமாக சேர நுரையீரல் தன்னை எப்படி தான் புதுப்பிச்சுக்கிறது, அதுக்காக இருமல் உண்டாக்கும். நிறைய குப்பைகள்லாம் இருக்கக்கூடிய இடங்களில் வேலை செய்கிறாங்க இல்லைங்களா? இப்போ இந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரியில், இந்த மர அறுவை மில்லில், இந்த மாவு அரைக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா லங்ஸில் நிறைய சேர்ந்து அதனால் தாக்கு பிடிக்க முடியாத சமயத்தில் பார்த்திங்கன்னா தொடர் இருபலாம் மாறும், இல்லை டிபியாக அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து வரும். நம்ம இதை ஆரம்பத்திலேயே சரி செய்துக்கிறது தான் ரொம்ப சிறப்புங்க. ஓகேங்க, விஷயத்துக்கு வந்துடுவோம். இருமலை எப்படி சரி செய்கிறது? ரொம்ப ஈஸியான வழி பாருங்கள். சித்தரத்தை இருக்குது பாருங்கள். சித்தரத்தை ரொம்ப ரொம்ப காரமான ஒரு பொருளுங்க. நாட்டு மருந்துலேயே ரொம்ப காரத்தில் அதுவும் ஒரு முக்கியமான இது. ஒரு 1/4 சிட்டிகை உங்கள் உள்ளங்கையில் போட்டுக்குங்க. 1/4 சிட்டி எடுத்து உள்ளங்கையில் போட்டு கொஞ்சம் போல் தேன் விட்டுருங்க. தேன் விட்டு அதை நாக்கில் நல்லா சுவைத்து சாப்பிட்டு பாருங்கள். ஒரு நாளைக்கு 2 வேளை போதும். இருமல் போகிற இடம் தெரியாது, காணாமல் போயிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு சிறந்த மூலிகை அப்படின்னு கேட்டிங்கன்னா தூதுவளை. பாருங்கள், தொண்டை சம்மந்தமான எல்லா இதுக்கும், நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த இருமலுக்கு மட்டும் இல்லைங்க, தொண்டைக்கட்டு, அதே மாதிரி கரன்னு பேசுகிறாங்க இல்லைங்களா? அப்போ தொண்டையெல்லாம் பேசியே வறண்டு போச்சு, நாக்கு உலர்ந்து போச்சு, இல்லை டான்சில் பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்துக்குமே கூட தூதுவளை சிறந்த மருந்து. இப்போ இந்த இருமலுக்கு தூதுவளையை கஷாயமாக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம தூதுவளை இலை இருக்குது பாருங்கள், அதில் 2 அல்லது 3 இலை பாருங்கள். அதிகம் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க, ரொம்ப சூடு தரக்கூடியது இல்லையா? அதனால் 2-3 இலைகள் போதுமானது. அதை தண்ணியில் போட்டு காய்ச்சிட்டு தூதுவளையோட கொஞ்சம் சிறிதளவு மஞ்சள் சேர்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இதையும் கஷாயமாக்கி காலை மாலை 2 வேளை சாப்பிட்லாம். எவ்வளோ எடுத்துக்கலாம்? ஒரு 1/2 டம்ளர்லேருந்து 3/4 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதுமானது. இருமல் சீக்கிரமே சரியாயிருங்க. அதுக்கடுத்து இன்னொன்று பார்த்திங்கன்னா ஆடாதோடை அப்படின்னு ஒன்று இருக்குங்க. ஆடாதோடை பார்த்திங்கன்னா பவுடராகவே கிடைக்குதுங்க நாட்டு மருந்து கடையில். ஏன்னா நம்மளாக ஒரு இலையை சொல்லி, ஏன்னா இன்றைக்கி ஆடாதோடையெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சித்த மருத்துவத்தில் அதை பற்றி பரிச்சயம் இருக்கிறவங்களுக்கு அந்த இலையை பார்த்தா தெரியும் இதுதான்ட்டு. நமக்கு இந்த மாதிரி புதுதாக இப்போ இந்த இதுக்கெல்லாம் அறிமுகமாகிறவங்க இந்த தமிழ் மருத்துவத்தில் ஆடாதோடையெல்லாம் சிறப்பாக வேலை செய்யுது அப்படின்னு இந்த இலை எங்கே போய் தேடுறது தெரியாது இல்லைங்களா? அவங்க நாட்டு மருந்துக்களே அதோட பொடியாக வாங்கிக்கலாம். இந்த பொடியை வாங்கிட்டு தண்ணியில் போட்டு கஷாயம் பண்ணி குடிக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு போதும் 1 டம்ளர் தண்ணிக்கு. தண்ணியில் காய்ச்சிட்டு குடிச்சிங்க அப்படின்னா இது இருமலை ஸ்டாப் பண்ணும். ஆடாதோடை பொடியை பார்த்திங்கன்னா தேனில் கலந்து சாப்பிடலாம். சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுவும் இருமலை விரைந்து சரி செய்யக்கூடியதுங்க. அதே மாதிரி நம்முடைய நெஞ்சு பகுதி இருக்குல்லைங்க, கழுத்து அண்ட் நெஞ்சு பகுதி, இந்த இடங்களில் தேங்காய் எண்ணெயும் பச்சை கற்பூரம் இருக்குது இல்லைங்களா? தேங்காய் எண்ணெய் ஒரு குழிக்கரண்டியில் எடுத்துகிட்டு பச்சை கற்பூரம் ஒரு சிறிதளவு, மிளகு இருக்குதுங்களா, மிளகு குறுமிளகு 1-2 நுணுக்கி உள்ளே போட்டிங்கன்னா லேசாக சூடு பண்ணால் போதுங்க. கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு சின்ன குழிக்கரண்டியில் நெருப்பில் வாட்டினா போதுங்க. இந்தவக்கு எடுத்துக்கிட்டு சுட போட்டுறக்கூடாதுங்க. பாருங்கள், கை பொறுக்கக்கூடிய பதம் இருக்குது இல்லைங்களா? ஒரு அளவான சூட்டில் எடுத்துகிட்டு அப்படியே உங்கள் கழுத்துலேருந்து உங்களுடைய லங்ஸோட 2 பக்கம் விரிவு இருக்குது இல்லைங்களா? இந்த 2 பக்கமும் போட்டுட்டு வந்தீங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுடைய இருமலை சீக்கிரம் சரி செய்யறதுக்கு பயன்படும். அதாவது வெளிப்பிரயோகத்தின் மூலமாகவும் நம்ம இருமலை சரி செய்து கொள்ள முடியுங்க. நன்றி.